ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு ஆரஞ்ச் ட்ரீம் ரைடர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Apache RR310 கிளச் அசம்பிளி எப்படி ரிப்ளேஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். என்னோட கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் ஒன்று என்னென்னா, எனக்கு வண்டி பிக்கப் இல்லை, கியர் ஷிஃப்டிங் ஹார்டாக இருக்குது அண்ட் ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்னு சொன்னார். கழட்டி பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு கிளச் பர்ன் ஆகிட்டு இருந்தால் ஏங்க இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது. ஓகே, உங்களுக்கு உங்களோட வெஹிக்கிளில் இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு கிளச் அசம்பிளியை மாற்றிக்கிங்க. சரி வாங்க கிளச் அசம்பிளி எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க நியூ கிளச் அசம்பிளி. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5033 ருபீஸ் ஆகுது. ஓகே, இந்த பாக்ஸில் என்னென்ன வரும்னா ஃபுல் கிளச் பிளேட் அண்ட் ஸ்டீல் பிளேட், கிளச் அப்பு, ப்ரெஷர் அப்பு அண்ட் பெல் எல்லாம் செட்டாக தாங்க வரும். எப்போ நீங்கள் கிளச் அசம்பிளி மாற்றினாலும் செட்டாக போட்டுடுங்க, அப்போ தான் எந்த ப்ராப்ளமும் வராது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிளச் கட்டுறதுக்கு இந்த ஸ்ப்ரிங்கிங்கோட ஹோல்டர் போல்ட்டு மூணுத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். இது ஸ்லிப்பர் கிளச் அப்படின்றதுனால நம்மளுக்கு 3 போல்ட்ஸ் தான் வரும். அதர் தென் நீங்கள் நார்மல் கிளச்னால் உங்களுக்கு 4 போல்ட் வரும், அது கிளாம்ப் அண்ட் ஸ்ப்ரிங் வரும். சரி, ஃபஸ்ட்டு இந்த போல்ட்ஸ் எல்லாம் நம்ம கழட்டிப்போம். இதுதாங்க ப்ரெஷர் பிளேட்டு. இது பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு பர்ன் ஆகிருக்குன்னா வேறு லெவலாக பர்ன் ஆகிருக்குன்னு தான் சொல்லலாம். பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டுக்கிறாங்க. இது வந்துட்டு கிளச்சோட எங்கேஜிங் அண்ட் டிஸ்எங்கேஜிங் ராடு. அகைன் பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் பாருங்கள், ரொம்ப கேவலமாக இருக்குது பாருங்கள். ஃபுல் எல்லாம் பிளாக் ஆகிட்ருக்கு. இந்த அளவுக்கு பர்ன் ஆகிருக்கு பிகாஸ் இது ப்ரீமியம் செக்மெண்ட் இல்லைங்களா, இதோட கம்ப்ரஷன் ரேஷியோ வேறு லெவலில் இருக்கும். அதனால தாங்க இது இந்த அளவுக்கு பர்ன் ஆகிருக்கு. கிளச் பிளேட்ஸ் அண்ட் கிளச் அசம்பிளி வந்துட்டு உங்களுக்கு வேரண்டியர் பார்ட்டு, அது நம்ம எந்த மாதிரியாக மெயின்டைன் பண்ணுறோமோ அது மேலே டிபெண்ட் அதோட லைஃப். அதனால இதுக்கு ஒரு பர்டிகுலர் லைஃப் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த கிளச் அப்பு அகெயின் பெல்லு நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணால் 27 பிட் அகெயின் இதுக்கு கிளச் ஹோல்டர் ஒன்று இருக்கும் நம்மளுக்கு. அந்த கிளச் ஹோல்டர் போட்டுட்டு இங்கே நீங்கள் மேலே லாக் பண்ணதுக்கப்புறமா இது தாங்க அந்த கிளச் ஹோல்டர். நீங்கள் மேலே இந்த மாதிரி போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா கிளச் உங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டேஷன் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் லாக் பண்ணணும். கீழேக்கும் மேலேக்கும் லாக் பண்ணிட்டீங்கன்னா இந்த போல்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். அதே நீங்கள் 24 சைஸ் பிட்டு போட்டுட்டு இது நார்மல் த்ரெட் தான் வரும். சில வண்டிங்களுக்கு உல்ட்டா த்ரெட் வரும், பட் ஆனால் இந்த வெஹிக்கிளுக்கு நார்மல் த்ரெட் தான் இருக்கும். நார்மல் த்ரெட்டில் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சுது. பாலிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம புது பெல் உட்கார வச்சுட்டு நம்மளோட பிளேட்ஸை நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, பிளேட்ஸை நீங்கள் உல்ட்டா போடுங்க, சீதா போடுங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உல்ட்டா போட்டிங்கன்னா எல்லா பிளேட்ஸுமே உல்ட்டா போடுங்க, அகெயின் சீதா போட்டிங்கன்னா எல்லா பிளேட்ஸுமே சீதா போடுங்க. இதுதான் இதோட வே. நம்ம உல்ட்டா போடுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு கிளச் ட்ராக் டெஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வீல் சுற்ற ஆரம்பிச்சிடும். அது வந்துட்டு ஒரு மிஸ்மேட்சிங் பிக்கப் கொடுக்கறதுக்கான சான்ஸ் ரொம்பவே இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டீல் பிளேட்டை எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி போடுங்க. ஒரு பிளேட் உல்ட்டா, ஒரு பிளேட் பேக்ஸ் அந்த மாதிரி போடாதீங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ கிளச் அப்பை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி கழட்டினோமோ அதே மாதிரி கிளச் அப்பை லாக் பண்ணிவிட்டு டைட் பண்ணிவிடுங்க. ஓவர் டைட் பண்ண போகாதீங்க. அதோட லாக், இதோட டார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 38 நியூட்ரோமீட்டர். அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் இதை டைட் பண்ணிட்டீங்கன்னா இது ஃபுல் டைட் ஆகிடும். லாக் பண்ணிவிட்டு ஃபுல் டைட் பண்ணிவிடுங்க. உங்களோட டார்க் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டார்க் வச்சுட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா இது நெக்ஸ்ட் பிளேட் போடுறதுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. ஓவர் டைட் பண்ணல, நான் டார்க் செட் பண்ணிவிட்டு கன்னில் டைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைட் பண்ணுறப்போ பார்த்துக்குங்க, ஓவர் த்ரெட்டிங் வேண்டாம். பிகாஸ் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கழட்டுறப்போ இந்த ஷாப்டோட த்ரெட் வீக் ஆகிடுச்சுன்னா ப்ராப்ளம் தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பிளேட்ஸை செட் பண்ண போகிறோம். பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சின்ன பிளேட் போடணும். போட்டுட்டு அகெயின் ஸ்டீல் பிளேட் போடணும். ஸ்டீல் பிளேட் எந்த ஃபேஸ், அப்பர் ஃபேஸாக அண்ட் டவுனர் ஃபேஸாக எந்த பக்கம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லா பிளேட்ஸுமே போடுங்க. வேறு மாதிரி போட்டிங்கன்னா அகைன் உங்களுக்கு அந்த ட்ராகிங் ப்ராப்ளம் வந்துடும்.
எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த எங்கேஜிங் ராட் தாங்க ரொம்பவே இம்பார்ட்டண்ட். நீங்கள் இந்த எங்கேஜிங் ராட் போடுறப்போ அதோட நீடில் பேரிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம் அது ஸ்டக் ஆச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். அப்புறமேட்டுக்கு உங்களோட இதை ஏரோ மார்க்ஸ் வச்சு ஒரு பிளேட் மட்டும் உங்களுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நீங்கள் பண்ணணும். இப்போ நார்மலாக நீங்கள் பிளேட்ஸ் ஒரு பக்கம் உட்கார வைக்கிங்கன்னா அதுலேருந்து ஒரு 60 டிகிரி வேறு ஆங்கிளில் நீங்கள் லாஸ்ட் எண்டிங் பிளேட்டை உட்கார வச்சுட்டு அகைன் நம்மளோட ஓப்பனிங்ஸ் க்ளோசிங் ஸ்ப்ரிங் போட்டுட்டு அதோட பிளேட் போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா இதோட வேலை கம்ப்ளீட்டுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க பர்னான கிளச் அசம்பிளியை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஒரு க்ளீனாக ஒரு கிளச் அசம்பிளி எப்படி மவுண்ட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேங்க. சரி, கிளச் அசம்பிளி போயிருந்தால் என்னென்னலாம் பிரச்சனை வரும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்டானு சொல்கிறேன். உங்களோட கிளச் அசம்பிளி பர்ன் ஆகிடுச்சு இல்லை கிளச் அசம்பிளி ஒர்ன் அவுட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் கியர் ஷிஃப்டிங் இஷ்யூஸ் வரும். அகெயின் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஓவர் ஹீட்டிங், அகெயின் லோ மைலேஜ். ஏன் லோ மைலேஜ்னால் கிளச்சிலேருந்து ஃப்ரிக்ஷன்ஸ் உங்களுக்கு கரெக்டாக வீலுக்கு ஜென்ரேட் ஆகலைன்னா உங்களுக்கு அதிகமான ஃபியூல் கன்சம்ஷன் எடுக்கும், அதனால லோ மைலேஜ் இருக்கும். அகெயின் இன்ஜினோட நாய்ஸ் வேறு லெவல். அகெயின் ஓவர் ஹீட் ஆகிறதுனால இன்ஜினோட நாய்ஸுமே சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரியான இஷ்யூஸ் உங்கள் வெஹிக்கிளில் இருந்ததுன்னா உங்களோட கிளச் அசம்பிளி பர்ன் ஆகிடுச்சு, அதாவது உங்களோட கிளச் அசம்பிளி முடிஞ்சிடுச்சு அப்படின்தாங்க இதோட சிம்டம்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபீல்ஸ் இருந்ததுன்னா உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக்கு போய்ட்டு உங்களோட கிளச் அசம்பிளி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பிகாஸ் பைக்குக்கு கிளச்ன்றது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான பார்ட். கிளச் தான் ஒரு மேஜரான திங் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அகெயின் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அடிச்சுட்டு ஆல் அண்ட் ஆப்ஷன் எனேபிள் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தாங்க இந்த மாதிரியான புது அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க உங்களோட கிளச் ப்ளே கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு தென் நீங்கள் கிளச் கவரை மவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அகைன் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் தயவு செஞ்சு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் பார்க்கலாம் இந்த கிளச் பிளேட் எந்த அளவுக்கு பர்ன் ஆகிருக்குன்னு. சரி, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்ககிட்ட இந்த பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறது உங்கள் ஆரஞ்ச் ட்ரீம் ரைடர் சைனிங் ஆஃப்.